Hi friends, welcome to Spicy Pot. இன்னைக்கு Spicy Potல கொஞ்சம் டிஃபரெண்டா fresh pineapple juice யூஸ் பண்ணி நம்ம கேசரி ஒன்னு ரெடி பண்ண போறோம். இதுக்கு தேவையான ingredients நான் descriptionல கொடுத்திருக்கேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எசன்ஸ் இல்லாம நம்ம fresh pineapple வச்சு கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பைனாப்பிளை நல்லா அரைச்சு பியூரி ஆக்கிடலாம். இதுக்கு நான் சின்னதா ஒரு பைனாப்பிள்ல முக்கால் வாசி எடுத்திருக்கேன். இதை நம்ம இந்த மிக்ஸி ஜார்ல சேர்த்துடலாம். இதுல ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இதை இப்போ நல்லா பல்பா அரைச்சு எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த பைனாப்பிள் அரைச்சு நல்லா கூல் ஆக்கியாச்சு. இதுல நார் மாதிரி நிறைய இருக்கும், அதனால நம்ம இதை இப்போ வடிகட்டிடலாம். இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நான் இந்த பைனாப்பிளை வடிகட்டிடுறேன். இப்போ பாருங்க, இந்த பைனாப்பிள் ஜூஸை மட்டும் நான் வடிகட்டிட்டேன். மேலால இந்த சக்கை மட்டும் இருக்கு. அடியில பாருங்க நல்ல திக்கான பைனாப்பிள் ஜூஸ் இருக்கு. இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுத்து நான் அடுப்புல ஒரு கடாய் வச்சு இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துறேன். நெய் சூடானதும் ஒரு 20 கேஷ்யூ இந்த மாதிரி பாதி பாதியா உடைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது லைட்டா நிறம் மாற வரைக்கும் வறுத்து விட்டுருவோம். இப்போ கேஷ்யூ கொஞ்சம் நிறம் மாறிட்டு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சம் காஞ்ச திராட்சை சேர்த்துடலாம். இது நல்லா பஃப்பா வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுடலாம். இப்ப பாருங்க, இந்த திராட்சையும் நல்லா பஃப் ஆயிடுச்சு. இப்ப இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். இப்ப பாருங்க, மறுபடியும் அதே கடாயில இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இதுல நான் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வறுத்துற போறேன். ஸ்லோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்ல வாசனை வர்ற வரைக்கும் இந்த ரவையை நம்ம வறுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சோம்னா கேசரி ரொம்ப கொல கொலன்னு இல்லாம உதிரி உதிரியா நல்லா இருக்கும். அதோட நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதனால நம்ம இதை நல்லா வறுத்துடலாம். இப்ப பாருங்க, இந்த ரவை நான் ஒரு 2 நிமிஷமா வறுத்துட்டு இருக்கேன். நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்ல கொட்டி வச்சிடலாம். இப்ப மறுபடியும் நான் அதே கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுல நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பைனாப்பிள் ஜூஸ் 1 கப் வந்துச்சு. அதை நான் அதுல சேர்த்துறேன். நல்ல திக்கான ஜூஸா இருக்கு. இது கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி விட்டு செஞ்சோம்னா கேசரி நல்ல பதமா வரும். இப்போ இதுல ஒரு 1/4 கப் அளவுக்கு பைனாப்பிள் எடுத்து இந்த மாதிரி சாப் பண்ணி குட்டி குட்டியா வச்சிருக்கேன். இது சாப்பிட்றப்போ வாயில பைட்ஸ் மாதிரி கடி வர்றப்போ நல்லா இருக்கும், அதனால இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது லைட்டா கொதி வரட்டும். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்ச ரவை போட்டு இதுல கிளறிடலாம். இந்த ரவையை நல்லா கட்டி இல்லாம கிளறி விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, இந்த ரவை நல்லா தண்ணி எல்லாத்தையும் இழுத்துட்டு நல்லா வெந்துடுச்சு. ரவை வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சுகர் போடணும். அதுக்கு முன்னாடியே போட்டோம்னா ரவை சரியா வேகாது. இப்போ நான் இந்த கேசரிக்கு நல்ல பைனாப்பிள் yellow கலர் வரணுங்கிறதுக்காக ஒரு 2-3 சொட்டு yellow ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதுல நான் 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நம்ம நார்மல் கேசரியிலனா 1 கப் ரவைக்கு 1.5 கப் சுகர் சேர்த்துக்குவோம். பைனாப்பிள் ஜூஸ்ல ஏற்கனவே நேச்சுரல் சுகர் இருக்குங்கிறதுனால நான் 1 கப் சுகர் தான் இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, சுகர் சேர்த்ததும் இந்த தண்ணி விட்டு நல்லா அழக ஆரம்பிச்சிடும். இப்போ சுகர் போட்டு நல்லா தண்ணி வந்ததுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா குக் ஆகட்டும். கொஞ்சம் திக்கான பதத்துல வரணும். இப்ப பாருங்க, சுகர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேசரி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற இந்த நட்ஸ் எல்லாத்தையும் இதுல சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இது நல்ல வாசனையா இருக்கும். அடுத்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன் மேலால. நெய் அதிகமா சேர்த்தோம்னா கேசரி நல்ல வாசனையா டேஸ்டா இருக்கும். இது எல்லாத்தையும் லைட்டா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளவுதான். பாருங்க, பார்க்கிறதுக்கே நல்ல சாப்பிடணும் போல சூப்பரான ஒரு பைனாப்பிள் yellow கலர்ல நம்மளோட ஃப்ரெஷ் பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி போட்டு வச்சுட்டு அப்புறமா சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃப்ரெஷ் பைனாப்பிள் ஜூஸ்ல நம்ம செஞ்ச கேசரி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது கார்னிஷ் பண்றதுக்காக நான் இந்த மாதிரி கொஞ்சம் செரிஸ் எல்லாம் மேலால போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. பைனாப்பிள் எசன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செய்யற கேசரியை விட இந்த ஃப்ரெஷ் பைனாப்பிள்ல செய்யற கேசரி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் ரெகுலர் கேசரி செய்யாம ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பைனாப்பிள் கேசரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃபேமிலியில எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி.